இருக்கு. இப்படி பேச மாட்டியா? ஆக்சன். அரை மணி நேரம் சாப்பிட்டு சொல்லி இருக்கா முடிய கொஞ்சம் செல் பண்ணிக்காங்க. மங்களம் தங்க உள்ளம் மகிழ உடலும் குளிர 2000 years later. வணக்கம் மக்களே, வெல்கம் பேக் டு கோயில். ஸோ இன்னைக்கு நான் ஆஃபீஸ் வந்து விட்டோன்னே மழை பெய்யுது, ஸ்நாக்ஸ் சாப்பிட்டே அவன்னு சொல்லி பிடிச்சிட்டானுங்க. எங்க போட போறான்னு தெரியல, பார்ப்போம். எங்களுக்கே தெரியாது, நாங்களே ரேண்டமா தான் போக போறோம். லெட்ஸ் கோ அண்ட் சி. கடைசியா ஃபைனல் டச்சா ஜூஸை போட்டு கடையை மூட போட்டு, கடையை நாங்கள் மூட போட்டு கிடையாது, அவங்க முடிப்பாங்க. ஸோ இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். லெட்ஸ் வாங்க போலாம். போன வீடியோக்கு நல்ல சப்போர்ட் பண்ணீங்க, சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நீங்க கொடுத்த ஆதரவுல தான் நாங்க இன்னும் நிறைய வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். ஹாய் தாத்தா, தாத்தா யாரை பார்த்துட்டு போறாரு. தாத்தா அடுத்த வீடியோ பார்ப்போம் நம்ம 2 பேரும். ஓகே பாய். ஆன் பண்ணல ஜி, போலாமா? இப்பதான் ஆன் பண்ணேன், போவோம். நம்ம கிட்ட வராரு. என்னடா இது சாப்பிட்டு எல்லா வெஜ் ஹோட்டலும் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான். உனக்கு பர்ற பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது. சூடா சாப்பிடாது இருக்கும், அதெல்லாம் சாக்லேட். I'm Batman. என்ன அங்க மீல்ஸ் இருக்கு, நம்ம மூஞ்சி மாதிரி தெரியலையே. சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஒரு நல்ல செய்தி, மிட்நைட் சீரிஸ்ல நான் இருக்க மாட்டேன், ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு எனக்கு. அதிக மைக்க பிடிச்சிட்டே பேசுறாரு.
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது. வந்துருக்கு 4 பீஸ் 4 pieces. It's not enough. சீஸ் வேற லெவல் எதுங்க ஜி மனசாட்சியே இல்லாம கொஞ்சம் கூட வேணுமான்னு கேட்க மாட்டேன் திங்கிறேன் நல்லா இருக்கு ஒன்றும் இல்லை சாப்பிட்டு நல்லா இருக்கு எல்லாம் தலையாட்டுறீங்களே ஆனால் கடைசியில் கொண்டு வந்து ஆனால் இது நாங்கள் சாப்பிட்ற ஃபில்லி சாப்பிட்ற சீஸ் மசாலா பொடி மாதிரி தான் இருக்கு இதெல்லாம் கனாப்ஸ் இது முறுமுறுன்னு சாஃப்டா கிறிஸ்மஸ் வீட்டில் இதெல்லாம் முருங்கு சேர்த்துலாம் என்ன இழவே அது இது யாருக்கு வேணும் எனக்கு அப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லலாம் நீ பாதி நான் பாதி சொல்லுவேன் ஒன்றும் போவாங்க சாப்பிட்டுதான் சாப்பிட்டாங்க நான் நிறைய சாப்பிட்றேன் சாப்பிடுவேன் சாப்பிடு உங்களுக்கு என்ன பைத்தியமா இல்ல எங்களை எல்லாம் பார்த்தா பைத்தியம் மாதிரி தெரியுதா ஆமா என்ன ஓமா ஸ்நாக் ஐட்டம்னு சொன்னேன் யாரா இப்போ ஸ்நாக் ஐட்டம் இல்லைன்னு சொன்னான் நான்வெஜ் இருக்காதா வெஜ் ஹோட்டல்லு ஸ்நாக்ஸ் வெஜ் இருக்காது சீஸ் சாண்ட்விச் இருக்கும் சீஸ் பப்ஸ் இருக்கும் நாங்கள் இந்தியன் சாண்ட்விச் சிக்கன் சாண்ட்விச் இருக்கு சிக்கன் பப்ஸ் இருக்கும் என்னடா உளர்ற? நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன் தலையாட்டு கூட வந்து பீஸா சார் ஒன்று ஒன்றா போயிருக்கோம் ஃபோன் பண்ணி என்னங்கிறா நாங்கள் காலையில் நைட் வரைக்கும் கொஞ்சம் நேரம் டேபிள் இருக்கிற இந்த வீடியோ கூட எடுத்துக்கிறா சரி எடுத்து எப்ப பார்த்தாலும் சாப்பாடு இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது வாயில கடிச்சு விட நான் உங்க சாப்பிட வேணாம்னு சொல்லல ஒரு நிமிஷம் அந்த ஃபுட்டே ஏதாவது எடுத்து போடுறா சண்டைக்கு வரான் திங்க சரி இப்போ சாப்பிடலாம் சூடா இருக்கு ஆனா இது என்னதான் வர மாட்டேங்கிறான் எல்லாருமே வந்துமா இது வேணுமா சாப்பிடு யாரை கூப்பிட்டு வரலாம் கௌதம தான் அவன் தான் நாளைக்கு வந்துருவானே அது எடுப்போம் சாப்பிடுவோம் எந்த பக்கம் இருக்கிறது ஏய் என்ன குறுகுறுன்னு பாக்குற? டோனி அதான் ஹத்தாலுக்கு என்னடா நல்லா என்ன சார் புரோட்டா கொத்துக்கறி மாதிரி போட்டு வச்சிருக்கான் டேஸ்டே பண்ணிருக்க மாட்டேன் வாயில் கட்டுன்னு நாட்டு சிப்பு பையன் நான் கொட்டி கொடுத்துருவாங்க என்னடா இது எடுத்து திங்கிறதுலயே இருக்காது ஒரு வீடியோ எடுக்கும் அவன் கிடக்குறான்டா மயிராண்டி. நம்ம ஊரு சாப்பிடுற இடமா இது எப்ப ஆரம்பிச்ச என்ன தெரிஞ்சு சொல்லு இறக்கம் போற மாதிரி இருக்கு வேற என்ன வரணும் வேற ஏதாவது சொன்னாதான் வரும் ஆமா இது நல்லா இருக்கு என்ன இது காக்கரா சொல்றது நல்லா இருக்கு காரமா இருக்குங்க இதான் இருக்கு இதுக்கு முக்கியத்துவம் வந்து ஒழுங்கா இருக்குது இது ஒண்ணுதான்
Is it? சரி உங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான விஷயம், உன் வண்டியை இடிச்சிட்டானுங்க. உன் ஆள் வண்டியா என்ன அவ்வளோ சல்லியா நொறுக்கிட்டீங்களடா. மூடிக்கிட்டு. அவன் அடுத்ததுப்பா என்ன காசு கேட்குற மாதிரி வந்து நிற்கிறேன், கொஞ்சம் பின்னாடி போ. சரி ஜூஸு நெக்ஸ்ட் நாங்கள் ஒரு ஜூஸ் கடையை தேடி போகிறோம். தேடி போவோம், ஏதாவது நல்ல ஜூஸ் கிடையாது. எஸ் ஆமாம், வசந்தன் போவோம். உனக்கு எல்லாம் வீட்டுக்கிட்டே இருக்கணும். முதல் முறையாக ஜூஸ் கடையை காற்றில் தேடி நாங்கள் செல்ல போகிறோம். ஆனா ஒரு மாதிரி இருக்கு ப்ரோ, ஒரு அளவுக்கு தான் ப்ரோ, எல்லாமே சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் தான் கொடுத்தேன். கைக்கால் விளங்காம இருக்கு. உங்களுக்கு தானே கை கால் விளங்காம இருக்கு. கை கால் நல்லா தானே இருக்கு, பா வச்சு முடியும். எல்லாரும் பேசுறாங்க பாசி இருக்கு. ஒரு 10 நிமிஷம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்கோம். 10 நிமிஷமும் ரெக்கார்ட் பண்ணாம போன கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கான். கெடுத்துட்டியாப்பா? ஆனா ஐயோ எங்க போயிருக்கான்னு தெரியல. என் கையில இது புதுமையா இருக்கிறாடா. சரி ஓகே கைஸ், வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் கூப்பிட்டானுங்கன்னு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடிச்சு முடிச்சுட்டு ஓடியாருந்தா இவங்க எந்த வீடியோவும் ரெக்கார்ட் பண்ணாம இருக்கான். எந்த ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சரி ஓகே கைஸ், இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். Until then, it's bye from சுபாஷ். உங்களால் என்ன பண்ண முடியும் அதை பண்ணிட்டீங்க இன்னைக்கு. எஸ்.